हाई फ्रेंड्स इनकी नम्बर स्टॉक मेंटेनेंस टूल पार्ट 3 वो नम्बर पाकपो पार्ट 3 वो नम्बर पड़पर अब अप्डेट इनपुट्स अब बटने पी नम्बर पाकपो फर्स्ट ना इना पड़े अप्डेट इनपुट्स वो एंटे नम्बर अप्डेट आगे उ शीटल वो नान शो पड़े इन बटने वो क्लिक पड़े और यूसर फॉर्म एनेबल आगे यूसर फॉर्म टू टाइप ऑफ इनपुट्स अब प्राक्ट डीटेलस कस्टमर डीटेलस ओके रेमेमें नम्बर एपी अप्डेट पड़े अभी नम्बर पाकपो क्लिक पड़ा प्राक्ट डीटेल अूसर फॉर्म एनेबल आगे इं कस्टमर डीटेलस क्लिक पड़ा इन इंफर्मेश व्यू आगे ओके नान एक्सिट को इोड इनपुट शीट वो ना उ शो पड़े यूसेज अभी एक्सप्लेन पड़े अनहाइड शीट अब पासवर्ड अनहाइड ओके कोलटूमें एनेबल आके पांग प्राक्ट डीटेलस प्राक्ट डीटेलस शापुक देवान एल प्राक्टमें वो से प्रईस अभी नागे डिफाइन पड़ी वजह बइिंग प्रईस अब नागे डिफाइन पड़ी वजह ओके पाती डेटा ऑलरेडी अदमारी कस्टमर डीटेल वह पाती कस्टमर ईडी कस्टमर नेम कस्टमर अड्रस ओल्ड बैलेंस ओके डीटेल इं मेटन पड़ रहा ओके कस्टमर डीटेल्स वो नम्बर अगे कस्टमर ईडी एंट्री पड़ उड़े अद्क रिलेवेंट इंफर्मेश नमक अगर वो शो पड़नों सेल्स आर्डर इतना नमक वो लाजिक इन उदाहरण के ना वो इं और वन टू थ्री फोर और कस्टमर ईडी रघु चेन्नई अब इतने नमक वो डिस्प्ले पड़ोस एक्सप्लेन पड़े इन होम पेज सेल्स आर्डर इं वो नान वन टू थ्री फोर इतना कुछ ना नेक्स्ट टेक्स्ट बटन क्लिक पड़े ऑटोमेटिका कस्टमर नेम अड्रस वो अंत शीटल नमक इं पुल पड़े वो इं शो पड़ो ओके प्राक्ट नेम वो ना सेलेक्ट पड़े वो फार एक्सापल 500 ml ग्लब सोडा इतना सेलेक्ट पड़े इं ना क्लिक पड़े अत टेक्स्ट पाक्स ऑटोमेटिका सेलिंग प्राइस बइिंग प्राइस वो अंत प्राक्ट डीटेल अब शीटल नमक एो पड़े सो उ कस्टमर ईडी अगेदा नमुक अदकान नेम अड्रस शो पड़ो प्राक्ट नेम सेलेक्ट पड़ोने नमुक सेलिंग प्राइस बइिंग प्राइस वो नमुक बै द डिफॉल्टा अंत डेटा बेस नमुक एड़े इं शो पड़े ओके नान क्लोज पड़े इं प्राक्ट डीटेलस इलाद नेमो अलग इं वो ना इला कस्टमर नेमो ना कुछ कस्टमर ईडी को पांग सेल्स आर्डर पे ना एद அங்க இல்லாத ஒரு கஸ்டமர் ஐடி நான் கொடுத்துட்டு இங்க கிளிக் பண்றேன் எனக்கு பாருங்க this is new customer please generate the customer id ன்னு சொல்லிட்டு நமக்கு டிஸ்ப்ளே பண்ணுது ஓகேங்களா நம்ம போயிடு அங்க ஆட் பண்ணிட்டு தான் நம்ம இங்க வந்து கொடுத்தோம்னா நமக்கு புல் பண்ணிட்டு வரும் அதே மாதிரி இங்க ப்ராடக்ட்லயே அப்படிதான் நம்ம ஏதாவது ப்ராடக்ட் வந்து புதுசா ஆட் பண்ணனும் அப்படினா நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இப்போ ஆல்ரெடி அங்க இருக்குிறதுக்கு மட்டும் நமக்கு இங்க வந்து ஷோ பண்ணனும் வெல்ல கிளிக் பண்ணும்போது अदरवाइज नम्बर न्यूवा आड पड़ेदा पड़ेगा इतना लाजिक अप्डेट इनपुट्स वो प्राक्ट डीटेल्स कस्टमर डीटेल्स वो नम्बर आड पड़पर अदार डिलीट पड़ा पड़ी इंसर्ट पड़े सर्च पड़े अप्डेट पड़े वो नम्बर फ्रंट एंडल होम पेजल नम्बा पड़ी के मुझे ओके पारें नान हईड पड़े इस्ट ना उ शो पड़ा अभी इन कस्टमर डीटेल्स वो नम आड पड़ोलें पारें इमुक एतना इं वो सिक्स कस्टमर डीटेल्स इन वो एद कस्टमर इंफर्मेश आड पड़पे ओके आड पड़े पारें ना इतना पड़पे अप्डेट इनपुट इं कस्टमर डीटेल ना क्लिक पड़े इं वो पाती वन ट्रिपल फोर न्यू कस्टमर ईडी ना कुको नेम वो पाती ओके अदरवाइज नम्बर एन नेम कोल वन ट्रिपल फोर वो ना सत्या अब ना कुक ओके अड्रस वो
ட்ரிச்சி கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா, ட்ரிச்சி கொடுத்துட்டு ஓல்டு பேலன்ஸ் ஒரு 2000 கொடுக்குறேன். ஓகேங்களா, இப்போ இன்சர்ட் கொடுக்குறேன். டேட்டா இன்சர்ட்டட் இன் த டேட்டா பேஸ்ன்னு சொல்லிட்டு நமக்கு இங்கே ஒரு மெசேஜ் பாக்ஸு டிஸ்பிளே பண்ணுது. இப்போ நான் எக்ஸிட் கொடுத்துட்டு என்னோட கஸ்டமர் டீட்டெயிலில் போயிட்டு நான் இப்போ விசிட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நமக்கு நம்ம ஆட் பண்ண இன்ஃபர்மேஷன் வந்து இங்கே ஆட் ஆகிடுச்சு. இது எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளில் இருக்குது. ஸோ நமக்கு அந்த ஃபார்மேட்டிங் அப்படியே நமக்கு அப்ளை ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா டேபிளில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இன்சர்ட்டில் போயிட்டு இங்கே டேபிள் ஃபார்மேட் நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு ஃபார்மேட்டிங் அப்ளை ஆகிடும், அந்த டேட்டா வந்து இங்கே ஆட் ஆகிடுச்சு. இப்போ 1444 சத்யா அப்படின்ற நேம் ட்ரிச்சி 2000 அப்டேட் ஆகிருக்கு. இப்போ இங்கே போயிட்டு நான் அதே கஸ்டமர் டீட்டெயிலில் அந்த கஸ்டமர் ஐடியை நாங்கள் கொடுக்குறேன். 1444 கொடுத்துட்டு இங்கே நேமை வந்து நான் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், ராஜேஷ்னு சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். கஸ்டமர் நேமை சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே வந்து மதுரைன்னு கொடுக்குறேன். ஓகேங்களா, ஓல்டு பேலன்ஸு 2000 1000 நான் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ அப்டேட் கொடுத்தேன். அப்படின்னா ஆர் யூ ஷோர் வாண்ட் டு அப்டேட்னு வருது. இப்போ நோ கொடுத்தா எனக்கு போயிட்டு அப்டேட் ஆகாது, எஸ் கொடுத்தா எனக்கு அப்டேட் ஆகிடும். இப்போ நான் போயிட்டு அங்கே செக் பண்ணுறேன், அந்த ரிலவன்ட் டீட்டெயில் வந்து அப்டேட் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு. இங்கே கஸ்டமர் டீட்டெயிலில் இங்கே பாருங்கள், நமக்கு 1444 நம்ம ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்த நேமை வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு ராஜேஷ்னு வந்துருச்சு. ட்ரிச்சை வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு மதுரைன்னு அப்டேட் ஆகிடுச்சு. 2000 ரீப்ளேஸ் பண்ணி 1000 சொல்லிட்டு நமக்கு அப்டேட் ஆகிருக்கு. இப்போ அடுத்தது வந்து அதே கஸ்டமர் ஐடியை நான் சர்ச் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், 1444 இந்த சர்ச் கொடுத்தேன்னா எனக்கு அதுக்கான ரிலவெண்ட் இன்ஃபர்மேஷன் இங்கே வந்து எனக்கு எடுத்துகிட்டு வந்து ஷோ பண்ணும். ஓகேங்களா, இப்போ இந்த ஃபார்மை வந்து நான் கிளியர் பண்ணணும்னா இங்கே கிளியர் கொடுத்தனா கிளியர் ஆகிடும், எக்ஸிட் கொடுத்தா எக்ஸிட் ஆகிடும். ஓகேங்களா, இப்போ அதே கஸ்டமர் இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன், நம்ம 1444 இருக்கு இல்லைங்களா, இதை நான் சர்ச் கொடுத்துட்டு இப்போ இதை நான் டெலிட் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு அந்த ப்ராடக்ட்டை வந்து டெலிட் பண்ணிவிடும். ஆர் யூ ஷோர் வாண்ட் டு டெலிட்னு இருக்குது, நோ கொடுத்தா டெலிட் ஆகாது, எஸ் கொடுத்தா டெலிட் ஆகிடும். திஸ் கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் டெலிட்டட் ஃப்ரம் த டேட்டா பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்துருச்சு. இப்போது ஃபார்ம் வந்து எக்ஸிட் பண்ணிவிட்டு இங்கே போயிட்டு நம்ம கஸ்டமர் டீட்டெயிலில் பார்க்குறோம், அந்த 1444 வந்து நமக்கு டெலிட் ஆகிடுச்சு. ஸோ இப்படி வந்து நம்ம ஃப்ரண்ட் எண்ட்லேயே வந்து நம்மளால் டேட்டாவை வந்து டெலிட் பண்ணிக்க முடியும், இன்சர்ட் பண்ணிக்க முடியும், அப்டேட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா, இப்போ இது அண்டர்ஸ்டாண்டபிளாக வந்துருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸுக்கும் ஒரு யூசர் ஃபார்ம் இருக்குது. ஓகேங்களா, இங்கே பாருங்கள், ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ்னு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ஒரு ஸ்மால் யூசர் ஃபார்ம். இதில் வந்து ஆல்ரெடி நமக்கு லிஸ்ட்டில் இருக்கிற அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இங்கே வந்து நமக்கு ஷோ பண்ணும். இப்போ பாருங்கள், பாட்டமில் பெப்சி அப்படின்றது தான் நமக்கு லாஸ்ட்டு வேல்யூவு. இப்போ நான் நியூவாக ஏதாவது ஆட் பண்ணணுன்னு நினச்சேன் அப்படின்னா நான் வந்து இப்போ இங்கே டைரெக்டாக இந்த ஃபர்ஸ்ட்டு கொம்பு பாக்ஸில் நாங்கள் வந்து இப்போ ஏ சம்திங் எக்ஸ் ஒய் ஜெட்னு சொல்லி நான் ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறேன். இதுக்கு வந்து செல்லிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200, பையிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 rupees கொடுக்குறேன். இப்போ இன்சர்ட் கொடுக்குறேன், டேட்டா இன்சர்ட்டட் இன் த டேட்டா பேஸ்னு இருக்குது. இப்போ எக்ஸிட் கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன், என்னோடய ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஷீட்டில் போயிட்டு நான் விசிட் பண்ணுறேன். பாட்டமில் ஆட் ஆயிருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், எக்ஸ் ஒய் இசட் வந்து செல்லிங் ப்ரைஸ் வந்து 200, பையிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100, நமக்கு அப்டேட் ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போயிட்டு அங்கே ட்ராப் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராப் டவுனில் நமக்கு இங்கே டிஸ்பிளே பண்ணணும் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ். இங்கே போயிட்டு பாருங்கள், டவுனில் எக்ஸ் ஒய் இசட் வந்து நமக்கு ஆட் ஆகிடுச்சு. இப்போ நான் செலக்ட் பண்ண அப்படின்னா செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வெளியில் கிளிக் பண்ணுறேன். இங்கே வந்து நம்ம அதுக்கான அமௌண்ட் இன்ஃபர்மேஷனை நம்ம அப்டேட் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் 500 செல்லிங் ப்ரைஸு, பையிங் ப்ரைஸ் வந்து 300 கொடுக்குறேன். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 200 கொடுத்துருந்தோம். இப்போ நான் அப்டேட் கொடுக்குறேன், எஸ் கொடுக்குறேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து அப்டேட் ஆகிருக்கும். எங்கன்னா ப்ராடக்ட் டீட்டெயில்ஸில் டவுனில் போயிட்டு பார்க்குறேன். இங்கே பாருங்கள், 500 300 வந்து அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் எப்படி நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ மறுபடியும் நான் வந்து என்ன பண்ணுறேன், இப்போ இந்த எக்ஸ் ஒய் இசட் இருக்கீங்களா, இதை நான் இங்கே கொம்பு பாக்ஸில் செலக்ட் பண்ணிக்கிட்டு சர்ச் கொடுத்தேன்னா அதுக்கு ரிலவெண்ட்டாக இருக்கிற அமௌண்ட்டை வந்து எனக்கு ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஷீட்லேருந்து நமக்கு புல் பண்ணிவிட்டு வந்து இங்கே யூசர் ஃபார்மில் ஷோ பண்ணும். இப்போ கிளியர் கொடுத்தா கிளியர் ஆகிடும், எக்ஸிட் கொடுத்தா ஃபார்ம் எக்ஸிட் ஆகிடும். இப்போ அந்த ஸ்பெசிஃபிக் ப்ராடக்ட்டை நம்ம டெலிட் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா இந்த எக்ஸ் ஒய் இசட் இருக்கு இல்லைங்களா, அதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு
இங்க வந்து டைரக்டா நான் டெலீட் கொடுத்த அப்படினா ஆர் யூ ஷூர் வாண்ட் டு டெலீட் னு இருக்கு எஸ் கொடுத்தனாக்க திஸ் கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் deleted from the database னு சொல்லிட்டு வருது இது வந்து நம்ம ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கலாம் கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கறதோட ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம கோட்ல சேஞ்ச் பண்ணனும் இப்போ பாருங்க இங்க போயிடு ப்ராடக்ட் டீடைல்ஸ்ல x y z ப்ராடக்ட் வந்து நமக்கு டெலீட் ஆயிடுச்சு சோ இப்போ இது எப்படி ஆக்ட் ஆகுது அப்படிங்கறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எதுக்காக நம்ம இங்க இன்புட்ஸ் வந்து நம்ம மெயின்டெய்ன் பண்றோம் அப்படினா இந்த இன்புட்ஸ்ல நமக்கு டேட்டா இருந்தாதான் இந்த சேல்ஸ் ஆர்டர்ல நம்ம வேல்யூ என்ட்ரி பண்ணும்போது இந்த கஸ்டமருக்கு ரிலெவன்ட்டா இருக்கிற இன்ஃபர்மேஷனை புல் பண்ணிட்டு வரோம் அதே மாதிரி ப்ராடக்ட் ரிலெவன்ட்டா இருக்கிற செல்லிங் பிரைஸ் பையிங் பிரைஸ் வந்து நமக்கு இங்க ஷோ பண்ணோம் இதுதான் லாஜிக் நம்ம இந்த சேல்ஸ் ஆர்டர் ஆட் ஸ்டாக் போகும்போது உங்களுக்கு இன்னும் கிளியரா அண்டர்ஸ்டாண்டபிளா இருக்கும் நம்ம இப்போ வந்து இந்த அப்டேட் இன்புட்ஸ்ல 2 யூசர் ஃபார்ம் கிரியேட் பண்ணிருக்கோம் அதுல வந்து ப்ராடக்ட் டீடைல்ஸ்க்கு ஒரு யூசர் ஃபார்ம் கஸ்டமர் டீடைல்ஸ்க்கு ஒரு யூசர் ஃபார்ம் இப்போ இதுல வந்து டோட்டலா 3 யூசர் ஃபார்ம் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம் இப்போ பாருங்க டெவலப்பர் டாப் போயிடுறேன் இங்க வந்து செகண்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிற யூசர் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ் ஆர்டருக்கு இதை நம்ம லேட்டரா பார்க்கலாம் அதே மாதிரி ஆட் ஸ்டாக் செகண்ட் யூசர் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா அதை ஆட் ஸ்டாக்குக்கு அதையும் நம்ம லேட்டரா பார்க்கலாம் அதுக்கு செப்பரேட் பட்டன் இருக்கு நமக்கு இப்போ ஹோம் பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட் இன்புட் டீடைல்ஸ் இருக்கு இல்லைங்களா இப்போ இந்த தேர்ட் யூசர் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா ஆட் இன்புட் டீடைல்ஸ் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்டேட் இன்புட்னு பட்டன் இருக்குங்களா அதை கிளிக் பண்ண அப்படின்னா எனக்கு இந்த தேர்ட் யூசர் ஃபார்ம் வந்து எனக்கு எனேபிள் ஆகும் இந்த தேர்ட் யூசர் ஃபார்ம் வந்து எங்க நான் லிங்க் பண்ணிருக்கேன் அப்படின்னா இங்க பாருங்க இந்த மாடியூல் ஒன்னுல நான் என்ன பண்ணிருக்கேன் அப்டேட் இன்புட்ஸ்னு சொல்லிட்டு மேக்ரோ நேம் கொடுத்துருக்கேன் அதுல வந்து என்னோட யூசர் ஃபார்ம் த்ரீயை வந்து ஷோ பண்றேன் ஓகேங்களா அந்த பட்டன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்டேட் இன்புட்ஸ் அப்படின்றது மேக்ரோ அசைன் பண்ணிருப்பேன் இந்த மேக்ரோல அப்டேட் இன்புட்ஸ் அப்படின்றதா என்னோட மேக்ரோ நேம் ஓகேங்களா இந்த மேக்ரோல நான் என்ன பண்ணிருக்கேன் என்னோட யூசர் ஃபார்ம் த்ரீயை வந்து நான் ஷோ பண்றேன் ஸோ இந்த யூசர் ஃபார்ம் த்ரீயை நான் ஷோ பண்ணும்போது இதுல வந்து 2 யூசர் ஃபார்ம் வந்து நான் லிங்க் பண்ணியிருக்கேன் இப்போ வந்து பாருங்க விஷுவல் பேசிக்ல கிளிக் பண்றேன் இப்போ இந்த ஃபோர்த் யூசர் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் டீடைல்ஸ் வந்து அப்டேட் பண்றதுக்கு ஃபிஃப்த் யூசர் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் டீடைல் வந்து இன்செட் பண்ணுறதுக்கு தட் மீன்ஸ் நம்ம அப்டேட் பண்ணுறதுக்கு நம்ம இங்கே கிரியேட் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த ரெண்டு யூசர் ஃபார்மையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த தேர்ட் யூசர் ஃபார்மில் நம்ம கால் பண்ணியிருக்கோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமாண்ட் பட்டன் ரெண்டு கமாண்ட் பட்டன் ப்ராடக்ட் டீடைல்ஸ் கஸ்டமர் டீடைல்ஸ் இந்த தேர்ட் யூசர் ஃபார்மில் இதில் நான் டபுள் கிளிக் பண்ணுறேன் இங்கே பாருங்கள் சிம்பிள் தான் அந்த ஃபர்ஸ்ட் கமாண்ட் பட்டனில் வந்து என்னோடய யூசர் ஃபார்ம் 4 வந்து நான் ஷோ பண்ணுறேன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கமாண்ட் பட்டனில் யூசர் ஃபார்ம் 5 வந்து நான் ஷோ பண்ணுறேன் அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு இந்த தேர்ட் யூசர் ஃபார்ம் வந்து நமக்கு இங்கே வந்து இதில் நான் டபுள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இப்போ கோடு ஷோ பண்ணிச்சிங்களா இப்போ நான் இங்கே கிளிக் பண்ணுறேன் நமக்கு இப்படி எனேபிள் ஆகும் ஸோ நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபோர்த் யூசர் ஃபார்மை கால் பண்ணோம் அதே மாதிரி இங்கே கிளிக் பண்ணும்போது ஃபிஃப்த் யூசர் ஃபார்ம் வந்து நமக்கு கால் பண்ணோம் இதுதான் லாஜிக்கு ஓகேங்களா இப்போ இந்த தேர்ட் யூசர் ஃபார்மில் நமக்கு வேறு எந்த ஒர்க்கும் கிடையாது ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அந்த ஃபோர்த் யூசர் ஃபார்மையும் ஃபிஃப்த் யூசர் ஃபார்மையும் கால் பண்ணியிருக்கோம் அவ்வளோதான் இந்த தேர்ட் யூசர் ஃபார்மில் ஃபோர்த் யூசர் ஃபார்மில் ப்ராடக்ட் டீடைல்ஸ் இருக்குது இப்போ இதில் தான் நமக்கு வந்து கோடு நம்ம பேக்எண்டில் க்ரியேட் பண்ணியிருக்கோம் இப்போ நான் என்ன பண்ணுறேன் இந்த யூசர் ஃபார்மில் டபுள் கிளிக் பண்ணுறேன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூசர் ஃபார்ம் ஆக்டிவேட் ஆகும்போதே எனக்கு இந்த கோம்போ பாக்ஸில் வந்து டைனமிக்காக என்னோடய ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷனை எடுத்துகிட்டு வந்து டிஸ்பிளே பண்ணணும் அந்த யூசர் ஃபார்ம் வந்து இனிஷியலைஸ் ஆகும்போதே எனக்கு அந்த டைனமிக்காக வந்து அந்த யூசர் ஃபார்மில் நமக்கு ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் வந்து ப்ராப்பராக டிஸ்பிளே பண்ணணும் எங்கன்னா அந்த ப்ராடக்ட் டீடைல்ஸ் இந்த டி காலமில் இருக்கிற இங்கே இருக்கிற வேல்யூவை நமக்கு அங்கே எடுத்து வந்து டிஸ்பிளே பண்ணணும் அந்த யூசர் ஃபார்ம் கால் ஆகும்போது இதுதான் கான்செப்டு இப்போ பாருங்கள் அதுக்கான கோடு வந்து டிம் ஐஎஸ் இன்டீஜர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் செட் பண்ணியிருக்கேன் SH this workbook dot sheets home page இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷீட் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா திஸ் ஒர்க் புக் டாட் ஷீட்ஸ் ஆஃப் ப்ராடக்ட் டீடைல்ஸ் இந்த ரெண்டுக்கும் வந்து நான் ஆப்ஜெக்ட் செட் பண்ணிக்கிட்டேன் இங்கே கோம்பு பாக்ஸ் 1.clear இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்னோட கோம்பு பாக்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கிறேன் ஆல்ரெடி இருக்கிற கண்டென்ட்டை கிளியர் பண்ணிக்கிட்டு இப்போ லாஸ்ட் ரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த SH1 இருக்குங்களா இந்த ப்ராடக்ட் டீடைல்ஸை வச்சு நான் என்ன பண்ணுறேன் டி காலமை பேஸ் பண்ணி லாஸ்ட் ரோ ஃபைன் பண்ணி
அந்த இதில் வந்து ஒரு லூப் யூஸ் பண்ணிடுறேன். ஓகேங்களா, செகண்ட் ரோலருந்து டில் லாஸ்ட் ரோ வேல்யூ வரைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீ டாட் கொம்போ பாக்ஸ் ஒன் டாட் ஆட் ஐட்டம் இந்த ஷீட்டு எஸ்ஹெச் ஒன் டாட் ரேஞ்ச் ஆஃப் டி காலம்ல ஐத் ரோன்னு சொல்லிட்டேன். இப்போது எனக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ஃபார் லூப்பு இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஷீட்டில் செகண்ட் ரோலேருந்து டில் லாஸ்ட் ரோ வரைக்கும் நமக்கு லூப் எப்படி ரொட்டேட் ஆகும்னா ஐத் ரோன்னு சொல்லி நமக்கு இப்படியே கன்சிடர் பண்ணிக்கும் இந்த டி காலமில். ஸோ அது எங்கே ஆட் ஆகும் அப்படின்னா, அந்த கோம்போ பாக்ஸ் ஒன்னில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். மீ டாட் கோம்போ பாக்ஸ் ஒன் டாட் ஆட் ஐட்டம் எஸ்ஹெச் ஒன் டாட் ரேஞ்ச் ஆஃப் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாட் வேல்யூ. ஸோ நெக்ஸ்ட் ஐ கொடுத்துருக்கோம். இந்த லூப் டில் லாஸ்ட் ரோவில் என்ன வேரியபிள், இந்த லாஸ்ட் ரோவில் என்ன வேல்யூ இருக்கோ ரோ இண்டெக்ஸ் அது வரைக்கும் நமக்கு ரன் ஆகும். டைனமிக்காக வந்து கீழே நீங்கள் எவ்வளோ ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே போனாலும் சரி அந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு லிஸ்ட்டில் வந்து அங்கே ஆட் ஆகிடும். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இது வந்து ஃபார்ம் ஆக்டிவேட் ஆகும்போது இது வந்து ஈவெண்ட் நடந்துடும். ஓகேங்களா, இப்போ இந்த யூசர் ஃபார்ம் ஃபோரில் நான் டபுள் கிளிக் பண்ணுறேன். இங்கே நம்ம அகைன் ஃபார்முக்கு வந்துட்டோம். இப்போது இன்சர்ட்டை நான் கிளிக் பண்ணுறேன். இந்த ஃபார்மில் டிசைன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கோம்போ பாக்ஸு நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். இங்கே ப்ராப்பர்ட்டிஸ் விண்டோ நான் போகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கோம்போ பாக்ஸ், கோம்போ பாக்ஸ் ஒன்னுன்னு இருக்குது நேமு. ஓகேங்களா, அடுத்தது ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸு, டெக்ஸ்ட் பாக்ஸ் ஒன்னுன்னு இருக்குது, இது வந்து டெக்ஸ்ட் பாக்ஸ் டூ. ஓகேங்களா, மூணே கண்ட்ரோல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இன்சர்ட்டில் டபுள் கிளிக் பண்ணுறேன் அந்த பட்டனில். இந்த பட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் கிளிக் பண்ண உடனே அந்த ஸ்பெசிஃபிக் கோடுக்கு நமக்கு இங்கே வந்துருச்சு. ஓகேங்களா, இந்த ப்ராப்பர்ட்டிஸ் விண்டோவை நான் கொஞ்சம் லிட்டில் சைஸ் ரெடியூஸ் பண்ணிவிட்டு பாட்டமில் கொண்டு வந்து செட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா, இப்போ பாருங்கள் இதுதான் வந்து நமக்கு அந்த கமெண்ட் பட்டன் ஒன்னுன்றது தான் வந்து இன்சர்ட்டுக்கான கோடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டாட் ஸ்க்ரீன் அப்டேட்டிங் ஈக்குவல் டு ஃபால்ஸு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷீட் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்றது தான் ஒர்க் ஷீட்டு. இதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா விசிபிள் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் நமக்கு ஹிடனில் இருந்தது அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், அதை ஸ்டார்டிங்கில் விசிபிள் பண்ணிக்கிறேன் அந்த ஷீட்டு வந்து ஹிடனில் இருந்ததுன்னா. ஸோ அதை விசிபிள் பண்ணிக்கிட்டு அதில் லாஸ்ட் ரோ அப்படின்ற வேரியபிளில் என்னோடய ப்ராடக்ட் டீட்டெயில்ஸில் டி காலம் பேஸ் பண்ணி லாஸ்ட் ரோ கவுண்ட் எடுத்து அந்த லாஸ்ட் ரோன்ற வேரியபிளில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இப்போ இஃப் யூசர் ஃபார்ம் ஃபோர் டாட் கொம்போ பாக்ஸ் ஒன்று, இந்த யூசர் ஃபார்ம் ஃபோரில் கொம்போ பாக்ஸ் ஒன்று ஈக்குவல் டு பிளாங்காக இருந்ததுன்னா தென் இங்கே வந்து நான் என்ன பண்ணுறேன், செலக்ட் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ்னு சொல்லி நான் இங்கே கொடுக்குறேன். ஓகேங்களா, இங்கே வந்து லாஜிக்கல் டெஸ்ட்டில் நான் வந்து வேலிடேட் பண்ணுறேன். சப்போஸ் இது எப்படி ஆக்ட் ஆகும் அப்படிங்கிறத உங்களுக்கு இங்கே நான் இதை டபுள் கிளிக் பண்ணுறேன். இப்போ இந்த ஃபார்ம் இருக்கு இல்லைங்களா, இங்கே வந்து நான் எதுவுமே செலக்ட் பண்ணாமல் இன்சர்ட்டை கிளிக் பண்ணால் எனக்கு செலக்ட் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ்னு சொல்லிட்டு நமக்கு இங்கே டிஸ்பிளே பண்ணோம். இப்போ ப்ராடக்ட்டை நான் செலக்ட் பண்ணிவிட்டு இன்கேஸ் நான் இன்சர்ட் கொடுக்குறேனாக்க மறுபடி என்டர் செல்லிங் ப்ரைஸ்னு கேட்கும். இப்போ நான் இதை வந்து செல்லிங் ப்ரைஸ் என்டர் பண்ணிவிட்டு இன்சர்ட் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு என்டர் பையிங் ப்ரைஸ்னு கேட்கும். ஸோ நமக்கு எல்லா லாஜிக்கலுமே நம்ம அங்கே வந்து உள்ளே வேலிடேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நமக்கு அங்கே டிஸ்பிளே பண்ணுது. இப்போ எக்ஸிட் கொடுத்துட்றேன். இப்போ இன்சர்ட்டில் போயிட்டு இந்த வேலிடேஷன் எல்லாமே எல்சிஃப்ல கொடுத்து கொடுத்து இங்கே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஒன்ஸ் நமக்கு அந்த டீட்டெயில்ஸ் எதுவும் நம்ம செலக்ட் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எக்ஸிட் அப் ஆகிடும். என்டையர் ப்ரோக்ராம் வந்து எக்ஸிட் ஆகிடும். நம்ம என்ட்ரி பண்ணால் தான் நமக்கு வந்து அடுத்த லெவலுக்கு போகும். ஸோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். பட் எப்படி க்ரியேட் பண்ணியிருக்கோங்கிறத பார்த்துக்கோங்க. இஃப் ஸ்டேட்மெண்ட்டில் இந்த கண்டிஷனில் நம்ம எல்லாமே ஃபில் ஆகிருந்ததுன்னா நமக்கு இந்த இடத்துட்ட வந்து போகாது. இங்கே வந்து கொம்போ பாக்ஸ் ஈக்குவல் டு ஒன் பிளாங்காக இருந்ததுன்னா இந்த மெசேஜ் பாக்ஸுக்குள்ளே போகும். அதர்வைஸ் எல்சிஃபில் போய் செக் பண்ணோம். டெக்ஸ்ட் பாக்ஸ் ஒன் ஈக்குவல் டு பிளாங்காக இருக்கான்னு செக் பண்ணோம். பிளாங்க் இல்லை அப்படின்னா நமக்கு ஜம்ப் ஆகி இங்கே போயிடும். அடுத்தது வந்து இதுவும் பிளாங்க் இல்லை அப்படின்னாக்க நமக்கு ஜம்ப் ஆகி இங்கே வந்து எல்ஸ் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து இங்கே வந்து ஒரு வேரியபிளில் நான் ஒன்னுன்னு சொல்லிட்டு கெட் பண்ணுறேன். BLN வேல்யூ ஈக்குவல் டு ஒன்னுன்னு சொல்லிட்டு கெட் பண்ணுறேன். அதர்வைஸ் நீங்கள் எல்ஸ் ஸ்டேட்மெண்ட்டில் எதுவும் கொடுக்காமல் இருந்தாலும் நோ ப்ராப்ளம். இப்போ இங்கே வந்து பாருங்கள் எண்ட் இஃப் இஃப் ஸ்டேட்மெண்ட்டு க்ளோஸ் ஆகிடுச்சு. இது ஜஸ்ட் வேலிடேஷனுக்காக தான் இந்த இஃப் ஸ்டேட்மெண்ட்டு. அதர்வைஸ் அது இல்லைனாக்க டேரெக்டாகவும் நீங்கள் இன்சர்ட் பண்ணலாம். இது எதுக்காகனா ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கும். நம்ம டேட்டா எதுவும் என்ட்ரி பண்ணாமல் மறந்து கொடுத்தா கூட நமக்கு எம்டியாக போயிட்டு சப்மிட் ஆகாது. ஸோ அந்த வேலிடேஷனுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா, இப்போ ஐ ஈக்குவல் டு லாஸ்ட் ரோ ப்ளஸ் ஒன்று. என்னோடய லாஸ்ட் ரோன்ற வேரியபிளில் நம்ம ஆல்ரெடி ரோ நம்பர் அந்த டி காலமை பேஸ் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருப்போம். அதுலேருந்து ப்ளஸ் ஒன்று நான் ஆட் பண்ணுறேன். இப்போ
இப்போ எதுக்காக ப்ளஸ் ஒன்னு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸில் டி காலமில் லாஸ்ட் ரோங்கிறது இப்போ எதுன்னு ஃபைன் பண்ணி அதுலேருந்து ப்ளஸ் ஒன்னு ஆட் பண்ணும்போது எனக்கு இந்த எம்டி ரோ வந்து ஃபைன் பண்ணிடும். இங்கே போயிட்டு நமக்கு ஆட் பண்ணும் இன்ஃபர்மேஷனை, ஓகேங்களா? ஸோ அதுதாங்க நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ப்ராடக்ட் டீட்டெயில்ஸில் ரேஞ்ச் ஆஃப் டி ஐத் ரோன்னு சொல்லிட்டேன். டாட் வேல்யூ ஈக்குவல் டு கொம்ப பாக்ஸ் ஒன் டாட் டெக்ஸ்ட்டு, அதே மாதிரி டெக்ஸ்ட் பாக்ஸ் ஒன் டாட் டெக்ஸ்ட்டு, இது வந்து எங்கன்னா இ காலமில் ஐத் ரோ. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, இந்த இ காலமில் ஐத் ரோ ஐங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் நம்ம லாஸ்ட் ரோ ப்ளஸ் ஒன் ஆட் ஆகி லாஸ்ட்டில் இருக்கும், ஓகேங்களா? இப்போ ஈவன் இன்பிட்வீனில் நம்ம அப்டேட் பண்ணணுன்னாலும் அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஃபைன் பண்ணி அப்டேட் பண்ணிடும். இப்போ பாருங்கள், இது வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கான கோடு தான். இப்போ இன்சர்ட் பண்ணும்போது நமக்கு எண்டில் போயிட்டு நமக்கு லாஸ்ட் வேல்யூ ஃபைன் பண்ணி ப்ளஸ் ஒன் ஆட் ஆகி எம்டி ரோவில் போயிட்டு நமக்கு இங்கே ஆட் ஆகிடும், இன்சர்ட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் வந்து டி காலமில் கொம்பு பாக்ஸ் ஒன்று, இ காலமில் டெக்ஸ்ட் பாக்ஸ் ஒன்று, எஃப் காலமில் டெக்ஸ்ட் பாக்ஸ் டூ. ஸோ அகைன் எனக்கு எல்லாமே இன்சர்ட் ஆனதுக்கப்புறம் ஹோம் பேஜை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிறேன். திஸ் ஒர்க் புக்கை வந்து சேவ் பண்ணுறேன். ஒவ்வொரு டைம் இன்சர்ட் பண்ணும்போது என்னோடய ஒர்க் புக்கை வந்து சேவ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் அப்டேட்டிங் வந்து நமக்கு விசிபிள் இருக்க, இந்த ஸ்க்ரீன் அப்டேட்டிங் டிஸ்பிளே அலர்ட் இதெல்லாம் நமக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஃபால்ஸ்ன்னு சொல்லி டிஃபைன் பண்ணியிருக்கோம். ஸ்டார்டிங்கில் எண்ட் ஆஃப் த கோடில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ட்ரூட் எனேபிள் பண்ணிக்கிட்டோம். ஒன்ஸ் இன்சர்ட் ஆனதுக்கப்புறம் மெசேஜ் பாக்ஸில் டேட்டா இன்சர்ட்டட் இந்த டேட்டா பேஸ்ன்னு சொல்லி நம்ம ஒரு மெசேஜ் பாக்ஸில் ஷோ பண்ணியிருக்கோம். இப்போது இந்த யூசர் ஃபார்மில் டபுள் கிளிக் பண்ணுறேன். இப்போ நமக்கு இன்சர்ட் கோடு இவ்வளோ தான். அப்டேட் நான் வந்து இங்கே கிளிக் பண்ணுறேன். அப்டேட்டுக்கான கோடு இது, ஓகேங்களா? இந்த அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டு ஏ ஆஸ் ஸ்ட்ரிங்குன்னு சொல்லிட்டு டூ வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி டிம் ஆரஞ்சு ஆஸ் ரேஞ்சுன்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணியிருக்கேன். இந்த கோடு வந்து பை த டிஃபால்ட்டாக நான் வந்து அப்ளிகேஷன் டாட் ஸ்க்ரீன் அப்டேட்டிங் ஈக்குவல் டு ஃபால்ஸு, டிஸ்பிளே அலர்ட் ஈக்குவல் டு ஃபால்ஸு. இங்கே ஒர்க் ஷீட்டில் வந்து ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் நாட் விசிபிள் நான் கொடுத்துக்கிறேன். இப்போ ஒரு எம் அப்படின்ற வேரியபிளில் மெசேஜ் பாக்ஸில் ஆர் யூ ஷோர் வாண்ட் டு அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டு க்வெஸ்சன் மார்க் வந்து எஸ் நோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே கெட் பண்ணிக்கிறேன். கன்ஃபார்ம் அப்டேட்டு டைட்டிலில் வந்து நமக்கு ஷோ பண்ணோம். இப்போ இந்த மெசேஜ் பாக்ஸில் நான் ஒரு வேளை எஸ் கொடுத்தேன் அப்படின்னாக்க எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா டைரெக்டாக இங்கே போயிடும். இன்கேஸ் நான் இந்த நோ கொடுத்தேன் அப்படின்னா இஃப் எம் ஈக்குவல் டு விபி நோ தென் எக்ஸிட் சப். நோ கொடுத்தேன்னா எனக்கு இந்த ப்ரோக்ராம் எக்ஸிட் ஆகிடணும். ஒருவேளை எஸ் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போய் இந்த ப்ராடக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொம்பு பாக்ஸ் ஒன் டாட் டெக்ஸ்ட்டு அதை வந்து ட்ரிம் பண்ணிக்கிறேன். ஏதாவது ஸ்பேசஸ் இருந்ததுன்னா அதை நமக்கு ட்ரிம் பண்ணிக்கும். அந்த கொம்பு பாக்ஸ் ஒன்னில் இருக்கிற வேல்யூ இந்த ப்ராடக்ட் அப்படின்ற வேரியபிளில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் ஆக்டிவேட் பண்ணுறேன் அந்த ஷீட்டை. அடுத்தது ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் சி ஒன் செல்லில் செலக்ட் பண்ணுறேன். சி ஒன் செல்லுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சி ஒன் செல்லில் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து ஆன் எரர் கோ டு எரர் ஹேண்ட்லர்னு ஒரு எரர் ஹேண்ட்லிங் கொடுத்துக்கிறேன். சப்போஸ் நம்ம ஃபைன் பண்ணுற வேல்யூ அங்கே இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எங்கே போகணும், இது எரர் ஹேண்ட்லருக்கு போயிடும் நமக்கு, ஓகேங்களா? ஃபைன் பண்ணுற வேல்யூவில் ஏதாவது எரர் த்ரூ ஆனிச்சுன்னா இங்கே எரர் ஹேண்ட்லருக்கு வந்து நமக்கு மெசேஜ் பாக்ஸில் திஸ் கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் நாட் இன் த டேட்டா பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஹோம் பேஜ் ஆக்டிவேட் பண்ணி நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபைலை சேவ் பண்ணிவிட்டு எக்ஸிட் சப் ஆகிடும். ஸோ இன்கேஸ் நமக்கு வந்து அந்த வேல்யூ இருக்குது அப்படின்னா அங்கே நமக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபைன் பண்ணிவிட்டு இங்கே வந்து பாருங்கள் செல்ஸ் டாட் ஃபைண்ட் வாட்டு, இதுதான் வந்து நமக்கு கோடு ஃபைன் பண்ணுறதுக்கான கோடு. ஆக்டிவ் செல் லுக் இன் டு எக்ஸல் வேல்யூஸ் லுக் அட் எக்ஸல் ஹோலு சர்ச் ஆர்டர் எக்ஸல் பை ரோஸு சர்ச் டிரெக்ஷன் வந்து எக்ஸல் நெக்ஸ்ட்டு. இந்த எக்ஸல் நெக்ஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டம் வந்து சர்ச் பண்ணும். எக்ஸல் ப்ரீவியஸ் கொடுத்தோம் அப்படின்னா பாட்டம் டு டாப் வந்து சர்ச் பண்ணும். மேட்ச் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் கொடுத்துருக்கேன். சர்ச் ஃபார்மேட்டு ஃபால்ஸ் டாட் ஆக்டிவேட். இப்போ எனக்கு என்ன ஆகும்னா இந்த வேல்யூ ப்ராடக்டில் இருக்கிற அந்த வேரியபிள் என்ன வேல்யூ இருக்கோ அதை ஃபைன் பண்ணி நமக்கு ஆக்டிவேட் பண்ணிடுச்சு அப்படின்னா இந்த ஏன்ற வேரியபிள் நான் என்ன பண்ணுறேன் என்னோடய ஆக்டிவ் செல் டாட் வேல்யூ இங்கே போயிட்டு நமக்கு நம்ம என்ன ப்ராடக்ட் அங்கே கொடுக்குறோமோ அதை ஃபைன் பண்ணி இங்கே நின்றோம். அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அந்த ஆக்டிவ் செல் டாட் வேல்யூன்னு சொல்லி நான் ஒரு வேரியபிளில் கெட் பண்ணிக்கிட்டு அந்த வேரியபிளில் நான் என்ன பண்ணுறேன் இந்த ப்ராடக்டில் இருக்கிற வேல்யூவும் இந்த ஆக்டிவ் செல் வேல்யூவும் நான் ஈக்குவல் பண்ணிவிட்டு இது ரெண்டும் ஈக்குவலாக இருந்ததுன்னா என்னோடய ஆக்டிவ் செல் டாட் ஆஃப் செட்
0, 1 same row first column dot value equal to text box 1 dot text இப்போ ப்ராடக்ட்ல வந்து இப்போ இங்க வந்து நான் ஏதாவது ஒரு வேல்யூ செலக்ட் பண்ணி நிக்குது அப்படினா இதுல இருந்து நம்ம ஆஃப்செட் யூஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் காலம்னா இது செகண்ட்னா இது ஓகேங்களா இப்படி நமக்கு கன்சிடர் பண்ணிக்கோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பெப்சியை செலக்ட் பண்ணது அப்படினா இதுல இருந்து 1 னாக இந்த செல்லிங் பிரைஸ் 2 னா பையிங் பிரைஸ் அத தான் நமக்கு கொடுத்துருக்கோம் சோ இது வந்து டெக்ஸ்ட் பாக்ஸ் 1 ல இருக்குது நம்ம அப்டேட் பண்ண சொல்லிருக்கோம் இது டெக்ஸ்ட் பாக்ஸ் 2 ல இருக்குது அப்டேட் பண்ண சொல்லிருக்கோம் ஓகேங்களா அதுக்கு அப்புறம் ப்ரோகிராம் வந்து end if ஆயிடுச்சு இந்த if ஸ்டேட்மென்ட் end if ஆயிடுச்சு ஹோம் பேஜ் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிறோம் அதே மாதிரி screen updating display alert வந்து ப்ரூவ் பண்ணிக்கிறோம் ஓகேங்களா இப்போ வந்து பாத்தீன்னா ப்ரோகிராம் வந்து இதுக்கான கோட் வந்து end ஆயிடுச்சு இப்போ நான் ஃபைனலா வந்து இது எப்படி அப்டேட் ஆகுதுங்கறத உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் எக்ஸிக்யூட் பண்ணி காமிக்கிறேன் இப்போ அடுத்து வந்து பாத்தீன்னா இது வந்து பாத்தீன்னா நமக்கு மறுபடியும் இங்க கிளிக் பண்றேன் இங்க வந்து டெலீட் இருக்கு டெலீட் வந்து நான் டபுள் கிளிக் பண்றேன் டெலீட்டுக்கான கோடு போவோம் இங்க வந்து பாத்தீன்னா டெலீட்டுக்கான கோடு வந்து பாத்தீன்னா அதே மாதிரி ப்ராடக்ட் அப்படின ஒரு வேரியபிள் வந்து நான் அசைன் பண்ணிக்கிறேன் ஸ்ட்ரிங் டேட்டா டைப்ல இங்க வந்து பாத்தீங்கன்னா இது பை தி டிஃபால்ட்டா ஸ்கிரீன் அப்டேட்டிங் டிஸ்ப்ளே அலர்ட் வந்து ஃபால்ஸ் னு கொடுத்துக்கிறேன் இங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் டீடைல்ஸ்ல வந்து நம்ம அந்த டீடைல் அந்த ப்ராடக்ட் டீடைல்ஸ் அப்படிங்கற ஷீட் வந்து ஒருவேளை ஹிடன்ல இருந்தனா நான் அதை வந்து விசிபிள் பண்ணிக்கிறேன் இங்க வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி மெசேஜ் பாக்ஸ்ல வந்து நம்ம அப்டேட்டுக்கு எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி டெலீட்டுக்கு ஒரு மெசேஜ் பாக்ஸ்ல கன்ஃபர்மேஷன் மெசேஜ் பாக்ஸ் கொடுத்துக்கிறேன் அது நோ அப்படினு சொல்லி கொடுத்தோம் அப்படினா இங்கேயே எக்ஸிட் சப் ஆயிடும் என்னோட எம்ல இருக்கிற வேல்யூ வந்து நோவா இருந்ததுனா எனக்கு எக்ஸிட் சப் ஆயிடும் அதர்வைஸ் ப்ராடக்ட் அப்படிங்கற வேரியபிள்ல என்னோட கோம்போ பாக்ஸ்ல இருக்கிற வேல்யூ ஸ்டோர் பண்ணிக்கிறேன் இப்போ என்னோட ப்ராடக்ட் டீடைல்ஸ் ஆக்டிவேட் பண்ற அந்த ஷீட்டை அதுல லாஸ்ட் ரோ ஃபைண்ட் பண்ற டி காலம் பேஸ் பண்ணி லூப்பிங்ல வந்து நான் கொடுத்துறேன் 2 2 லாஸ்ட் ரோ அதுல வச்சு நான் வந்து என்ன பண்றேன் இங்க வந்து பாத்தீன்னா ஆன் எரர் கோ டு எரர் ஹேண்ட்லர் கொடுத்துறேன் இப்போ இஃப் ஷீட் ப்ராடக்ட் டீடைல்ஸ் ரேஞ்ச் ஆஃப் இங்க வந்து பாத்தீங்கன்னா டி காலம்ல ith ரோல டாட் வேல்யூ ப்ராடக்ட் இதுல இருக்கிற வேல்யூ இருந்ததுனா தென் ஷீட் ப்ராடக்ட் டீடைல்ஸ் டாட் ரோ ஐ டாட் டெலீட் இப்போ பாருங்க இந்த இடத்துல என்னோட இந்த ப்ராடக்ட் அப்படிங்கற நேம்ல இந்த ஷீட்ல இந்த டி காலம்ல ith ரோல ப்ராடக்ட்ல இருக்கிற வேல்யூ தட் மீன்ஸ் அந்த கோம்போ பாக்ஸ் செலக்ட் பண்ற வேல்யூ இருந்தது அப்படினா அந்த ஸ்பெசிபிக் ரோ வந்து ஃபைண்ட் பண்ணி டெலீட் பண்ண சொல்றோம் ஓகேங்களா என்டைர் ரோ டாட் டெலீட் கொடுத்துறோம் பாருங்க ரோ ith ரோ டாட் டெலீட் கொடுக்குறோம் அதுக்கு அப்புறம் மெசேஜ் பாக்ஸ்ல திஸ் கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் டெலீட்டட் ஃப்ரம் தி டேட்டாபேஸ் ஹோம் பேஜ் வந்து ஆக்டிவேட் பண்றோம் இந்த வொர்க் புக்க சேவ் பண்றோம் அகைன் வந்து அப்ளிகேஷன் டாட் ஸ்கிரீன் அப்டேட்டிங் அப்ளிகேஷன் டாட் டிஸ்ப்ளே அலர்ட் ஈக்குவல் டு ட்ரூ கொடுத்துட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிட் சப் ஆயிடும் ப்ரோகிராம் ஓகேங்களா ஒருவேளை இங்க நமக்கு இந்த கண்டிஷன் மெட் ஆகல அப்படினா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்ஸ் ஸ்டேட்மென்ட்ல வந்து இங்க நமக்கு இந்த லூப்பிங் வந்து ரொட்டேட் ஆயிட்டே இருக்கும் எங்க நமக்கு அந்த வேல்யூ இருக்கோ அந்த ப்ராடக்ட் அது வரைக்கும் நமக்கு ரொட்டேட் ஆகும் ஓகேங்களா இன் கேஸ் நமக்கு அங்க கிடைக்கல அப்படினா ஆட்டோமேட்டிக்கா எரர் ஹேண்ட்லருக்கு போயிடு நமக்கு இந்த கோட் வந்து எக்ஸிக்யூட் ஆயிடும் ஓகேங்களா இப்போ இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கோட் வந்து உங்களுக்கு ஷோ பண்றேன் இது நீங்க வந்து ரியல் டைம்ல வந்து பிராக்டீஸ் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டபிளா இருக்கும் இப்போ அடுத்து வந்து இங்க டபுள் கிளிக் பண்றேன் சர்ச்சுக்கான கோட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் வந்து நம்ம சேம் லாஜிக் தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம் இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் டீடைல்ஸ்ல ஆக்டிவேட் இங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேரியபிள்ல நம்ம என்ன பண்ணிருக்கோம் கோம்போ பாக்ஸ்ல இருக்கிற வேல்யூ கெட் பண்றோம் ப்ராடக்ட் டீடைல்ஸ்ல C1ல செலக்ட் பண்ணிக்கிட்டு ஃபைண்ட் வாட் யூஸ் பண்றோம் யூஸ் பண்ணிட்டு அது எரர் ஹேண்ட்லர்ல வந்து நம்ம கோ டு எரர் ஹேண்ட்லர் கொடுத்துறோம் எரர் வந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எரர் ஹேண்ட்லிங்க்கு போய்டும் எல்ஸ் நமக்கு இங்க சர்ச் பண்ணிட்டு அதை ஆக்டிவேட் பண்ணிடும் அந்த அந்த பர்டிகுலர் வேல்யூ ஆக்டிவேட் பண்ணி அங்கே இருக்கும் கர்சரு அந்த ஆக்டிவ் செல் டாட் வேல்யூ ஏல நான் கெட் பண்ணிக்கிறேன் என்னோட ப்ராடக்ட்ல இருக்கிற வேல்யூ ஏல இருக்கிற வேல்யூ ஈக்குவலாக இருந்ததுன்னா தென் என்னோட டெக்ஸ்ட் பாக்ஸ் 1 டாட் டெக்ஸ்ட் என்னோட முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா அப்டேட்ல வந்து ஆப்போனண்ட்டாக இருக்கும் இந்த ஆக்டிவ் செல்ல இருக்கிற வேல்யூ டெக்ஸ்ட் பாக்ஸ்ல இருக்கிற வேல்யூ நம்ம
Excel ல வந்து text box ல இருக்கிற வேல்யூ நம்ம கெட் பண்ணிருப்போம் இங்க வந்து என்னன்னா இந்த ஸ்பெசிபிக் செல்ல இருக்கிற வேல்யூ text box ல நம்ம ஷோ பண்ணுவோம் அப்படியே ஆப்போனண்டா இருக்கும் சர்ச்ல நம்ம இங்க அப்டேட்ல வந்து என்ன பண்ணிருப்போம் அப்படினா இந்த போஷன் வந்து நமக்கு லெஃப்ட் சைடு இருக்கும் இது வந்து ரைட் சைடு இருக்கும் இப்போ வந்து என்னன்னா text box ல நம்ம வேல்யூவை டிஸ்ப்ளே பண்றோம் எங்க இருக்கிற வேல்யூனா இந்த ஆக்டிவ் செல்ல இருந்து 1 That means if for example the Pepsi na select a irukku appadina idha select pannirukku appadina enak idhil irundhu 1 inda 30 vandu enak display pannum for the text box 1 la adutha vandu text box 2 la vandu inda 20 nu solittu display pannum namakku okay la idhu dhaan logic ipo marubadi inga vandu pathina inga home page activate pannirren enak remaining ellame same process dhaan सो लॉजिक मट पाको इतना डबल क्लिक पड़े इं वो क्लियर वह पाती डबल क्लिक पड़े इंतजन पाती क्लियर बटन को पाती सिंपल कोम्बो बॉक्स वन वो क्लियर पड़ो टेक्स्ट बॉक्स टू सो वैल्यू ईक्वल टू ब्लैंक को पारें अड़ा पाती एक्सिट फॉर्म को वो अनलोड मीन को इवलोदा कोडु இவ்வளவுதா இந்த யூசர் ஃபார்முக்கான கோட் இவ்வளவுதா இதே பாட்டர்ன் தான் நாம என்ன பண்ணிருக்கோம் அப்படினா இந்த யூசர் ஃபார்ம் 5 انا கிளிக் பண்றேன் இங்கே நாம என்ன பண்ணிருக்கோம் இங்க வந்து கோம்ப பாக்ஸ் கிடையாது நம்ம ফুল டெக்ஸ்ட் பாக்ஸா யூஸ் பண்ணிருக்கோம் டெக்ஸ்ட் பாக்ஸ் 1 டெக்ஸ்ட் பாக்ஸ் 2 டெக்ஸ்ட் பாக்ஸ் 3 டெக்ஸ்ட் பாக்ஸ் 4 சோ இப்போ நான் வந்து என்ன பண்றேன் இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்சர்ட் இருக்குல்ல இன்சர்ட் வந்து நான் டபுள் கிளிக் பண்றேன் सेम अदे पैटर्न दाँ कोड क्रियेट पड़ो वे लाजिक वो चेंज आगे कोड मट विसिट पड़ी ओके नाम वो वाणा रन पड़े पाटेट पेल इंसर्ट को ना रन पड़े पारें F8 प्रेस पड़े यूजर फॉर्म वो एनेबल आगे कस्टमर आईडी शीट वो नम्बर विसिबल पड़ा उ कस्टमर डीटेल्स इंत नम सेम नम प्राक्ट डीटेल्स एपी पातमो अजिका इंम बट नम रियल टाइम वो रन पड़े नम्बर कोड वो एक्सप्लेन पड़े इंसर्ट डबल क्लिक पड़े इतना नम्बर इंसर्टान कोड इन फॉर्म वो एनेबल आीट वचिकन कम होम पेजल इंसट पड़ा नम्बर इंसट आई नो प्राब्लम ओके इो न्यू कस्टमर ऐडी वो फार एक्सापल 1444 वो ना आड पड़े कस्टमर नेम वो पाती रमेश ना कुक अड्रस वो तंजावूर ओके बैलेंस वो 100 रुपीस इंसर्ट को पारें इं नम्बर कोड वो स्टार्ट F8 प्रेस पड़े இப்போ பாருங்க ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன ஆகும்னா இங்க போயிடு இப்போ பாருங்க ஒவ்வொரு நமக்கு இன்செர்ட் ஆகும் இப்போ பாருங்க ஃபர்ஸ்ட் ஏ காலம்ல வந்து நமக்கு 144 வந்து இன்செர்ட் ஆயிடுச்சு இப்போ பாருங்க அடுத்து வந்து இந்த லைன் கிராஸ் ஆகுது எல்லாமே நமக்கு இன்செர்ட் ஆயிருக்கும் பாருங்க 144 ரமேஷ் எல்லாமே நமக்கு ப்ராப்பரா வந்து इंसर्ट आई प्रोग्राम एक्सिट आई डेटा इंसर्टेड इन द डेटाबेस नमक होम पेज वो एक्टिवेट आके प्रोग्राम वो एंड आड़ यूजर फॉर्म 5 क्लिक पड़े इतना ना क्लिक पड़े इं ना सेम नाम ये पड़ाम इनके ना क्लोज पड़े कोड को इंसर्ट पे ना अगेन एक्सिक्यूट पड़े इंपुट ना ये कुकाम इंसर्ट को इफ स्टेटमेंट को पारें एंटर कस्टमर ऐडी वो कस्टमर ऐडी को ऑटोमेटिका मतबड़ी ओवर वेलिडेट पड़े वेलिडेशन अमको सो ना एंड पड़ी करें अगेन वो नम्बर यूजर फॉर्म 5 अपडेट ऑप्शन को இப்போ நம்ம 1444 வந்து நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா இப்போ பாருங்க F8 பிரஸ் பண்றேன் இப்போ அப்டேட் நம்ம கொடுக்க போறோம் சோ நான் வந்து என்ன பண்றேன் 1444 ஓகேங்களா 444ல
ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், சர்ச் வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த இதுக்கு ரிலவெண்ட் இன்ஃபர்மேஷனை சர்ச் பண்ணுதான் நம்ம செக் பண்ணிவிடும். ஓகேங்களா, இங்கே சர்ச்சில் டபுள் கிளிக் பண்ணுறேன். இங்கே நமக்கு போயிடும், F8 ப்ரெஸ் பண்ணுறேன். இங்கே வந்துடுச்சு 1444 ஐடி நான் கொடுத்துட்றேன். நமக்கு நேம் ஆல்ரெடி இருக்கிறது வந்து இங்கே சர்ச் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள் இங்கே வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா 1444 இருக்குது கஸ்டமர் ஐடியில். ஸோ அது வந்து டெக்ஸ்ட் பாக்ஸ் 1 இருக்கிறத நான் கெட் பண்ணியிருக்கேன் வேரியபிளில். ஓகேங்களா, இப்போ F8 ப்ரெஸ் பண்ணுறேன். எனக்கு இந்த வேரியபிளில் கஸ்டமர் ஐடின்றத வச்சு நான் இங்கே ஃபைண்ட் பண்ணுறேன். இதுதான் நமக்கு ஃபைண்டிங்கான கோடு. இதை வந்து நீங்கள் மெமரி பண்ணிக்கோங்க. இந்த இது வந்து இது மல்டிபிள் மெத்தடில் பண்ணலாம், இது ஒன் ஆஃப் த மெத்தடு. F8 ப்ரெஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் இப்போ ஆக்டிவ் செல் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அங்கே போய் ஃபைண்ட் பண்ணிடுச்சு. எங்கன்னா இங்கே வந்து ஃபைண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்க கர்சர் வந்து 1444 இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவ் செல், அதை வந்து நமக்கு ஆக்டிவ் செல். ஸோ என்னோடய கஸ்டமர் ஐடியில் இருக்கிறதும் இந்த ஏல இருக்கிறதும் சேம் வேல்யூவாக இருந்ததுன்னா எனக்கு டெக்ஸ்ட் பாக்ஸ் 2.txt அது எங்கே வரும்னா இந்த ஆக்டிவ் செல்லேருந்து ஃபஸ்ட்டு காலமில் வரணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், டெக்ஸ்ட் பாக்ஸ் 1 வந்து இந்த ஆக்டிவ் செல்லேருந்து ஃபஸ்ட்டு காலமில் இருக்கிற வேல்யூ வந்து டிஸ்பிளே பண்ணோம். அடுத்து தஞ்சாவூர்ன்றதை டெக்ஸ்ட் பாக்ஸ் 2 டிஸ்பிளே பண்ணோம். அடுத்தது ஓல்டு பேலன்ஸ் 100ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் பாக்ஸ் 4 வந்து நமக்கு டிஸ்பிளே பண்ணும். இப்படி நமக்கு ஒவ்வொன்றையும் வந்து கரெக்டாக அந்த பாக்ஸில் டிஸ்பிளே பண்ணிவிட்டு ஹோம் பேஜ் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு எக்ஸிட் சப் ஆகிடும். ஓகேங்களா, இப்போ பாருங்கள் நான் இதை எக்ஸிட் கொடுத்துட்டு இங்கே போயிட்டு செக் பண்ணுறேன். இப்போ நம்ம எந்த கஸ்டமருக்கு ஆட் பண்ணோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நமக்கு அங்கே வந்து டிஸ்பிளே பண்ணிச்சு அந்த ஃபார்மில். ஸோ இப்போ இதுக்கு வந்து நம்ம அப்டேட் நம்ம பண்ணணுனாக்க என்ன, இப்போ பாருங்கள் உதாரணத்துக்கு இந்த 1444 வந்து 1000 நான் வந்து அப்டேட் பண்ண போகிறேன் ஓல்டு பேலன்ஸு. இப்போது மறுபடி அப்டேட் அப்படின்ற இந்த பட்டனை டபுள் கிளிக் பண்ணுறேன், F8 ப்ரெஸ் பண்ணுறேன். இங்கே வந்து 1444 சர்ச் கொடுக்குறேன். எனக்கு சர்ச் ஆகிடுது. ஓகேங்களா, சர்ச் ஆகிடுச்சு. இதில் வந்து நான் வந்து இப்போது 1500 வந்து நான் அப்டேட் கொடுக்குறேன். இப்போ அப்டேட்டில் போயிட்டு F8 ப்ரெஸ் பண்ணுறேன். ஆர் யூ ஷுர் வாண்ட் டு டெலீட்னு இருக்குது, எஸ் கொடுக்குறேன். இப்போ எனக்கு அப்டேட்டுக்கான கோடு வந்து நமக்கு இங்கே போகுது, ஃபைன் பண்ணுது. இங்கே அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1444 இருக்குது. அதில் இங்கே பாருங்கள் ஆக்டிவ் செல்லிருந்து 1, இப்போ நமக்கு இங்கே ஆட்டோமேட்டிக்காக ஃபைன் பண்ணிடுச்சு. ஆக்டிவ் செல் வந்து பார்த்தீங்கன்னா 1444, இதுலேருந்து 1ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் பாக்ஸ் 2 இருக்கிறது. அதே மாதிரி ஆக்டிவ் செல்லேருந்து 2 இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் பாக்ஸ் 3, டெக்ஸ்ட் பாக்ஸ் 4. இப்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள் அங்கே அப்டேட் ஆகிருக்கும். இங்கே பாருங்கள் இந்த இடத்துல வந்து நமக்கு லாஸ்டில் வந்து ஓல்டு பேலன்ஸ் வந்து 1500 வந்து அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸிட் சப் ஆகிடுச்சு. ஸோ நமக்கு டேட்டா வந்து ப்ராப்பராக வந்து அப்டேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா, இப்போ வந்து நீங்கள் இங்கே வெரிஃபை பண்ணிக்கலாம் கஸ்டமர் டீட்டெயிலில் நமக்கு ப்ராப்பராக இங்கே இன்ஃபர்மேஷன் வந்து அப்டேட் ஆகிருக்கு. ஸோ இப்போ இதை டெலீட் பண்ணணும் அப்படின்னாக்க டைரெக்டாக நம்ம வந்து சேவ் அதே இதில் போயிட்டு டெலீட் அப்படின்ற இந்த பட்டனை டபுள் கிளிக் பண்ணுறேன். இங்கே வந்து F8 ப்ரெஸ் பண்ணுறேன். இதில் வந்து எதை நம்ம டெலீட் பண்ணுறோம் அப்படின்னா 1444 அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கிட்டு இப்போ நான் டெலீட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ டெலீட் கோடுக்கு போயிடுது. இப்போ F8 நீங்கள் வந்து ஆர் யூ ஷுர் வாண்ட் டு டெலீட்னு இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள் எஸ்ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே ப்ரோக்ராம் போகுது. போயிட்டு இந்த லூப் வந்து டில் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். நமக்கு எப்போ அந்த 1444 இங்கே வருதோ அதுக்கப்புறம் உள்ளே நமக்கு கண்டிஷன் மெட் ஆகி உள்ளே போகும். பாருங்க உள்ளே போயிட்டு இப்போ இந்த லைனை கிராஸ் ஆன உடனே நமக்கு இந்த ரோ வந்து டெலீட் ஆகிடும். பாருங்கள் இப்போ டெலீட் ஆகிருக்கும் பார்த்தீங்களா, இங்கே வந்து டெலீட் ஆகிடுச்சு 8th ரோவில் இருந்த இன்ஃபர்மேஷன். ஸோ திஸ் கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் டெலிட்டட் ஃப்ரம் த டேட்டா பேஸ், ஹோம் பேஜ் ஆக்டிவேட் ஆகிடும், இந்த ஒர்க் புக்கை சேவ் பண்ணும், எக்ஸிட் சப் ஆகிடும். ஓகேங்களா, இப்போது எக்ஸிட் கொடுக்குறேன். இங்கே போயிட்டு நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் டேட்டா வந்து கரெக்டாக
டெலிட் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ கஸ்டமர் இன்ஃபர்மேஷனில் நமக்கு டெலிட் ஆயிருக்கு. அடுத்தது வந்து கிளியர் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டெக்ஸ்ட் பாக்ஸையும் நம்ம ஈக்குவல் டு பிளாங்க்னு சொல்லி கொடுத்துட்டோம், பிகாஸ் நமக்கு கிளியர் ஆகணும் அதை கிளிக் பண்ணும்போது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் இருக்குங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்லோடு மீன் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இது எல்லாமே நம்ம இயர்லியராக நம்ம பார்த்தது தான் யூசர் ஃபார்மில் செப்பரேட் செப்பரேட்டாக. பட் எல்லாமே வந்து கோடு வந்து பார்த்திங்கன்னா லாஜிக் வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு, டெலிட் பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக போட்டிருக்கோம். ஸோ இந்த கோடு வந்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கான்செப்ட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கான்செப்டை பிடிச்சிருந்தால் அடுத்த பார்ட்டியும் விசிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ப்ராஜெக்ட் என்டையர் ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, இப்போ இதில் வந்து நான் இதை ஹைட் பண்ணிக்கலாம். ஹைடு கொடுத்துறேன், எல்லா ஷீட்டுமே ஹைட் ஆகிடும். டைரெக்டாக நம்ம அப்டேட் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணிக்கலாம், இன்சர்ட் பண்ணிக்கலாம், டெலிட் பண்ணிக்கலாம், சர்ச் கிளியர் எல்லாமே கொடுத்துக்கலாம். நம்ம பேக்ஹெண்டுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. நான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த ஷீட்ஸை வந்து எனேபிள் பண்ணிக்கிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதர்வைஸ் நீங்கள் இங்கே டைரெக்டாகவே வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு ஒரே ஒரு என்ட்ரி மட்டும் நான் வந்து புதுசாக நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் ஒரு ப்ராடக்ட் வந்து XYZ கொடுக்குறேன், ஓகேங்களா. இதோட ப்ரைஸ் வந்து 10,000, செல்லிங் ப்ரைஸ் வந்து 1,000 கொடுக்குறேன், பையிங் ப்ரைஸ் வந்து 700 கொடுக்குறேன். இப்போது இன்சர்ட் கொடுக்குறேன், எனக்கு பாருங்கள் டேட்டா இன்சர்டட் இந்த டேட்டா பேஸ்ன்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. இங்கே பாருங்கள் நமக்கு அந்த ஷீட்டும் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணுது. இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். கஸ்டமர் டீட்டெயிலில் வந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு 1555 சொல்லிட்டு ஒன்று கொடுத்துக்கிறேன். கஸ்டமர் நேம் வந்து ரகுன்னு சொல்லி நான் கொடுத்துக்கிறேன், ஓகேங்களா, ரகுன்னு கொடுத்துக்கிறேன். சென்னை, 10 ரூபா, ஓகேங்களா. இப்போ இன்சர்ட் கொடுக்குறேன், இன்சர்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் எக்ஸிட் கொடுத்துக்கிறேன், எக்ஸிட் கொடுத்துட்றேன். இப்போ ப்ராடக்டில் போய்ட்டு நம்ம வெரிஃபை பண்ணலாம். இங்கே பாருங்கள் XYZ ப்ராப்பராக வந்து அப்டேட் ஆகிருக்கு ப்ராடக்ட் டீட்டெயில்ஸில். கஸ்டமர் டீட்டெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா 1555 ரூபா, 10 ரூபீஸ் வந்து ஆட் ஆகிருக்கு ஓல்டு பேலன்ஸ். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சேல்ஸ் ஆர்டர் வந்து நம்ம கோடு வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பண்ணலாம், சேல்ஸ் ஆர்டர் ஆட் ஸ்டாக்கை பற்றி நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா. இதை நம்ம பார்த்துட்டு கரண்ட் ஸ்டாக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, ப்ராஃபிட்டு சம்மரிக்கு போயிடலாம், ஓகேங்களா. ஸோ நம்ம இன்புட்டு ஃபீட் பண்ணுறது எல்லாத்தையும் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா, ஃபைனலாக வந்து இந்த கரண்ட் ஸ்டாக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, ப்ராஃபிட்டு, சம்மரி எல்லாமே வந்து இந்த டேட்டா பேஸ்லேருந்து நம்ம அங்கே எடுத்துகிட்டு வர போகிறோம், ஓகேங்களா. ஸோ இந்த சேல்ஸ் ஆர்டர் ஆட் ஸ்டாக்கை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டு தென் இந்த 4 ஆப்ஷன், கரண்ட் ஸ்டாக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, ப்ராஃபிட்டு, சம்மரி பார்க்கலாம், ஓகேங்களா. இந்த வீடியோ பிடிச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ நல்ல ஒரு கான்செப்டோட பார்க்கலாம், ஓகேங்களா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.